காய்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கிடைத்த பிரபலத்தின் மூலியமாக பலர் நடிகர் நடிகைகளாக அறிமுகமாக இருக்கிறாங்க. அந்த வகையில் இலங்கையிலிருந்து வந்த தர்ஷன் அண்ட் லாஸ்லியா 2 பேருமே இப்போ கூகுள் குட்டப்பா அப்படிங்கிற மூவியில் நடிச்சிருக்கிறாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் அண்ணன் தங்கையாக இருந்த இவங்க 2 பேருமே இந்த படத்தில் ஜோடியாக இணைந்து நடிச்சிருக்கிறாங்க. இதில் லாஸ்லியா செய்தி தொகுப்பாளராக தன்னோட பயணத்தை தொடங்கி பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கு பெற்றாங்க. அதில் அவங்களோட இலங்கை தமிழும் அழகும் ரசிகர்களை வெகுவாகவே கவர்ந்துச்சு. இந்த நிலையில் ஹர்பஜன் சிங் நடிப்பில் வெளியான ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற படத்தில் லாஸ்லியா நடிச்சிருந்தாங்க. இப்போது இவங்க நடிப்பில் கூகுள் குட்டப்பா திரைப்படமும் வெளியாகி இருக்குது. கூகுள் குட்டப்பா படத்தில் ரசிகர்களை முழுமையாக திருப்திப்படுத்தலை அப்படின்னாலும் ஓரளவு நல்லாவே தான் இருக்குது அப்படிங்கிற விமர்சனங்கள் தான் வருது. இந்த படத்தில் முக்கியமான கேரக்டரில் இயக்குனர் KS ரவிக்குமார் அவர்களும் நடிச்சிருக்கிறாரு. எப்போதும் போல KS ரவிக்குமார் அவர்கள் இந்த படத்திலையும் தன்னோட சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் சமீபத்தில் கூகுள் குட்டப்பா படத்தோட ப்ரெஸ் மீட் நடந்துச்சு. இதுக்கு லாஸ்லியா ரொம்ப லேட்டாக வந்திருக்கிறாங்க. அப்போது ஏன் இவ்வளோ லேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதட்டுறது போல் KS ரவிக்குமார் கேட்டிருக்கிறாரு. உடனே அவரை சமாளிக்கிறதுக்காக லாஸ்லியா கையை கொடுத்து கட்டிப்பிடிக்க ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் சுற்றி கேமரா இருக்குது, உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு KS ரவிக்குமார் கொஞ்சம் கோவத்தோட லாஸ்லியாவை திட்டியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து அதுக்கப்புறமா லாஸ்லியா நார்மலாக பேச ஆரம்பித்தாங்களாம். இந்த ஒரு பர்டிகுலர் விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு வருது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் கூகுள் குட்டப்பா திரைப்படம் நீங்கள் பார்த்தாச்சு. அதில் தர்ஷன் அண்ட் லாஸ்லியாவோட நடிப்பு எப்படி இருக்குது, அண்ட் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்குமே இவங்கள அண்ணன் தங்கச்சியாக பார்த்த நீங்கள் இந்த படத்தில் எப்படி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக அவங்கள ஏற்றுக்க முடிஞ்சுது, அண்ட் வந்துட்டு அது செட் ஆயிடுச்சா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Oh no! Gapada sa za za gapada pada pada.